நான் இன்றைக்கி இந்த நட்ஸை வச்சு ஒரு ஸ்வீட்டு உண்டாக்க போகிறேன். இந்த நட்ஸை கடாயில் போட்டு சூடாக்கி வச்சுருக்கேன். அப்புறமா அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பிடிச்சி வச்சுருக்கேன். இது 300 கிராம் நட்ஸு பிடிச்சி வச்சுருக்கேன், நல்ல பவுட்ரு போல். அப்புறமா 1 கிளாஸு சுகர் போட்டிருக்கேன். அதில் 1 கிளாஸு பாலும் போட்டிருக்கேன். இது நல்ல பாகாய் வர்றது வரை கிண்டி கொடுக்கணும். இது நல்ல பாகாயிடுச்சு. இனி அதில் இந்த பொடிச்ச வச்சுருக்க அந்த நட்ஸை போடணும். 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போடணும். இனி நல்ல கிளறி கொடுக்கணும். நல்ல கிளறி கொடுத்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த தட்டத்தில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் போட்டு நல்லா பரத்தி அதை கத்தி வச்சு பீஸ் பீஸ் ஆக்கி வைக்கணும். ஸ்வீட்டு சரியாயிடுச்சு. சுகர் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். வேணும்னா கூடுதல் போட்டுக்கலாம். இனி ஆறுனதுக்கப்புறம் இதை பீஸ் பீஸாக்கி பாட்டிலில் போட்டுக்கணும்.